அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் காலை வானிலை அறிக்கை. 27/4/2022 புதன்கிழமை சரியாக காலை 7 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய இருக்கிறது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்போது மழை மீண்டும் தீவிரமடையும், மீண்டும் வங்கக்கடலில் எப்போது புயல் சின்னம் உருவாக இருக்கிறது, அந்த புயல் சின்னம் மே 5ஆம் தேதி உருவாகக்கூடிய புயல் சின்னம் தமிழகத்தை நோக்கி வருமா, அதனால் என்ன பாதிப்புகள் நடக்கும், வானிலையில் என்ன மாற்றம் நிகழ இருக்கிறது என்பதை தெளிவாக நம்ம பேச போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல்லைக்கன் கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு மெசேஜாக வந்துவிடும். இப்போது தமிழகத்தில் பார்த்திங்கன்னா காற்றின் அழுத்தம், உள் மாவட்டங்களில் காற்றின் அழுத்தம், காற்றின் குவிப்பு, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் காற்றின் குவிப்பு நிலவுகிறது. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா இன்றைய தினத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய, அதாவது பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய ஓரிரு இடங்களில் கனமழையும், சில இடங்களில் சற்று மிக கனமழை வரையிலும், அதாவது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான அந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை என்பது இன்றைக்கு காணப்படும். இதில் தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் ஒரு இடங்களில் மதிய மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புதிய புயல் சின்னம் மே 5ஆம் தேதி உருவாகக்கூடிய புயல் சின்னம் தமிழகத்தை நோக்கி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, தாய்லாந்தை நோக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. 2 பக்கங்களும் சாதகமான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை பற்றி தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறோம். மே 1 அல்லது 2ஆம் தேதி வாக்கில் உறுதியாக சொல்லலாம் அந்த புயல் சின்னத்தை பற்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை.